ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஏர் கம்ப்ரஸர் பற்றி பார்க்க போகிறோம். ஏர் கம்ப்ரஸர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, என்ன டைப்ஸ் இருக்குது, எப்படிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் போயிடலாம். ஏர் கம்ப்ரஸர்னால் என்னென்னா வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய நேச்சுரல் ஏரை சக் பண்ணி கம்ப்ரஸ்டு பார் ஏராக வந்து நமக்கு அவுட்புட்டில் கொடுக்கும். அதுதான் வந்து ஏர் கம்ப்ரஸரோட வேலை. நம்ம வந்து ஹைட்ராலிக் ஆயில், அப்புறம் ஹைட்ராலிக் யூனிட், அப்புறம் அந்த நியூமேட்டிக் சிஸ்டம் 2 இருக்குது. மோஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து 80% ஆஃப் மிஷினரிஸ் வந்து நியூமேட்டிக் பேஸ்டு தான் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஈஸியாக வந்து ஆப்ரேஷனாக நடக்கிறதுக்கோசம் வந்து நியூமேட்டிக் ஐட்டம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஹைட்ராலிக்கும் இருக்குது. ஹைட்ராலிக்கில் வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹைட்ராலிக் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நியூமேட்டிக் ஏர் ப்ரெஷர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஏர் ப்ரெஷர் வச்சு தான் வந்து நமக்கான நியூமேட்டிக் சிலிண்டர்லாம் வந்து ஆப்ரேட் ஆகுது. அதுக்கு மெயினாக வந்து தேவையானது வந்து ஏர் கம்ப்ரஸர். இது எப்படி வந்து ஏர் கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகுது எல்லாமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து 2 டைப் ஆஃப் ஏர் கம்ப்ரஸர் இருக்குது. ரெசிப்ரோகேட்டிங் டைப்பு, அப்புறம் வந்து ரோட்டரி கம்ப்ரஸர் டைப்பு. நம்ம மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரோட்டரி கம்ப்ரஸர் டைப் தான். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் சொல்லுவாங்கள்ல. நீங்கள் மோஸ்ட்லி நிறைய கம்பெனியில் வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில கம்பெனியில் வந்து அதுவே வந்து இப்போ விஎஃப்டி பேஸ்டு வந்து பர்மனன்ட் மேக்னெட்டிக் மோட்டார்னு சொல்லிட்டு தனியாக வந்து புதுசாக வந்து அட்வான்ஸ்டாக வந்துருக்கு புதுசாக. இப்போ இதில் எப்படின்னு சொல்லிட்டு ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர்னால் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கம்ப்ரஸர் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது போல தான் கொடுத்துருப்பாங்க. ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரில் வந்து சிங்கிள் ஸ்டேட் இருக்குது, மல்டி ஸ்டேட் இருக்குது. ரோட்டரி கம்ப்ரஸர் வந்து பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட், நான் பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட்னு 2 டைப் இருக்குது. நீங்கள் வந்து இது இன்டர்வியூ போகும்போது வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் இது எக்ஸ்பிளைன் பண்ணால் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து எல்லா கம்பெனிலுமே வந்து கம்ப்ரஸர் என்ற ஒரு யூனிட் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் கம்ப்ரஸரை பற்றி ஒரு பேசிக் நாலேஜ் வந்து இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து ரெசிப்ரோகேட்டிங் டைப். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இன்ஜினில் இருக்கக்கூடிய செட்டப் மாதிரி தான். ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு ஷாஃப்ட் போட்டிருப்பாங்க, கிராங்க் ஷாஃப்ட்டு. அதில் வந்து பிஸ்டன் கொடுத்துருக்காங்க. இது 3மே வந்து ஒரு பிஸ்டன். இது உங்களுக்கு இது பார்த்தா புரிஞ்சிடும். நான் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்லைடில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பார்த்தா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இது கண்டினியூஸாக சுற்றும் போது என்ன ஆகும்னா செக்ஷன் அப்புறம் டெலிவரி ஆப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து மோட்டரில் வந்து கப்பல் பண்ணியிருப்பாங்க. வாங்க அந்த இது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஸ்டேட் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர். இது வந்து மல்டி ஸ்டேட். ஓகேங்களா? சிங்கிள் ஸ்டேட்னா வந்து சிங்கிள் பிஸ்டன் சிங்கிள் சிலிண்டர். பார்த்தீங்களா? இதுதான் வந்து சிங்கிள் சிஸ்டம். ஓகேங்களா? மல்டினா வந்து இது போல் நிறைய மல்டிபிள் நம்பர் ஆஃப் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சென்ட்ரலைஸ்டு வந்து ஒரு ஷாஃப்ட் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க மோட்டர் கூட. இது வந்து ஒரு டைப் ஆஃப் கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸரும் வந்து யூஸ் பண்ணுறாங்க மோஸ்ட்லி. வந்து இதெல்லாம் இப்போ வந்து ரேர் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து இப்போ எல்லாமே காம்பேக்டாக வந்து விஎஃப்டி பேஸ்டு ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்துருச்சு. அப்புறம் வந்து பர்மனன்ட் மேக்னெட்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்துருக்கு. அதை பற்றின வீடியோஸ்லாம் ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். இது வந்து ஒரு பேசிக் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கோசம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரோட்டரி கம்ப்ரஸரில் வந்து என்னென்ன டைப் இருக்குன்னா வந்து ரூட் ப்ளோயர் டைப்பு. இதில் தான் வந்து பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் சொல்லுவாங்க. ரூட் ப்ளோயர் டைப்பு, அப்புறம் வேன் டைப்பு, அப்புறம் ஸ்க்ரூ டைப். இது வந்து நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது வந்து ஸ்க்ரூ டைப் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து ரூட் ப்ளோயர் யூஸ் பண்ணுவோம். ரூட் ப்ளோயரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிபி பிளான்ட்டில் போனீங்கன்னா வந்து ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ளோயர் எல்லாமே வந்து ரூட் ப்ளோயர் தான். அதில் பார்த்தீங்கன்னா வந்து 2மே வந்து இப்படி மெர்ஜ் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த செட்டப் உங்களுக்கு காமிச்சா ஈஸியாக புரிஞ்சிடும். வேன் டைப்லாம் வந்து வேன் டைப்பு இருக்குது, வேன் டைப் கம்ப்ரஸர் இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்க்ரூ கம்ப்ரஸர் தான் வந்து நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் தான். அது இல்லாமல் வந்து இப்போ அட்வான்ஸ்டாக வந்து பர்மனன்ட் மேக்னெட்டு சொல்லிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆயில் ஃப்ரீ ஸ்க்ரூ கம்ப்ரஸர்லாம் வந்துருக்கு. அதை பற்றின ப்ராக்டிக்கல் வீடியோ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறோம். இது வந்து ஒரு தியரிட்டிக்கலாக வந்து என்னென்ன டைப் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து நான் பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட்னா வந்து சென்ட்ரிஃபிகல் கம்ப்ரஸர். இது ஒரு டைப் ஆஃப் இருக்குது. அப்புறம் ஆக்சியல் ஃப்ளோ. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஏர்லைன்ஸ் அதுபோல் இருக்கிற ஏரியாவில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கம்ப்ரெஷன் அதுபோல் எப்படி ஃப்ளோலாம் வந்து அதிகமாக நடக்கக்கூடிய இடத்துல வந்து இது போல் டைப் ஆஃப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நான் சொன்னது ரூட் ப்ளோயர் சொன்னேன். பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் எஸ்டிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது போல் தான் வந்து ப்ளோயர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எஸ்டிபி ப்ளோயர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சென்ட்ரலைஸ்டு ஷாஃப்ட்டில் 2 மெர்ஜ் பண்ணியிருப்பாங்க. இது சுற்றும் போது என்ன ஆகும்னா 2மே உரசிக்கிட்டு சுற்றும். கேப் இல்லாமல் சுற்றதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து கம்ப்ரஸ்டு ஏர் வந்து வெளியே வரும். ஒரு 6 பார்னா டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. இது ஒரு ரூட் ப்ளோயர் சொல்லுவாங்க. வாங்க நம்ம ஸ்லைடில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ கம்ப்ரஸருடைய மெக்கானிக்கல் செட்டப். இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து மோஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்க்ரூ கம்ப்ரஸரோட டிசைன் வந்து இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா? புரியுதுங்களா? 2 ஸ்க்ரூ இருக்கும். ஒன்று வந்து இந்த பக்கம் எங்கேஜ் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் பார்ட்ஸு. இது வந்து நம்ம இந்த 2 பார்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்கேஜ் ஆகிருங்களா, டீத்தில் வந்து உட்காந்துருக்கு. இது வந்துமே கண்டினியூஸாக ரொட்டேட் ஆகும்போது என்ன ஆகணும், நமக்கு வந்து கம்ப்ரஸ்டு ஏர் ஜென்ரேட் ஆகி வெளியே வரும். ஓகேங்களா? இது வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர். ஓகேங்களா? இது மோஸ்ட்லி வந்து இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ விஎஃப்டி பேஸ்டு நிறைய ஸ்க்ரூ கம்ப்ரஸர்லாம் வந்துருச்சு. ஓகேங்களா?
இதுதான் வந்து நாங்கள் சொன்ன ரெசிப்ரோகேட்டிங் சிங்கிள் ஸ்டேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு கன்சிடரேட்டட் டேங்க் மாதிரி ஒன்று டேங்க் கொடுத்துருக்காங்க, ஒரு மோட்டர் லைன், அப்புறம் வந்து ப்ரெஷர் கேஜ், அப்புறம் வந்து உள்ளே இருக்கக்கூடிய செட்டப் என்னன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினில் இருக்க மாதிரி தான், சேம் கான்செப்ட் தான். இதில் வந்து ஒரு கிராங்க் ஷாஃப்ட்டு, இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெல்ட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நீங்கள் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, பழைய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஓல்டு மிஷினரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் வச்சுருப்பாங்க. இது என்னென்னா இன்ஜின் செட்டப் மாதிரி தான். இது எப்போல்லாம் இது பெல்ட் ரொட்டேட் ஆகும்போது, ஏன்னா மோட்டர் வந்து 1500 RPM சுற்றிட்டு இருக்கும், எப்போல்லாம் இந்த ஆப்ரேஷன் நடக்குது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே வந்து ஏர் இன்டேக்கு, இது வந்து ஏர் டெலிவரி டேங்க்கு உள்ளே போகிற லைன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுன்னா, இது எப்போல்லாம் டவுன் ஆகுதோ இந்த வழியாக வந்து ஏர் உள்ளே போகும். எப்போ வந்து கம்ப்ரஸ்டு ஏரை டக்குன்னு இழுத்து ரிலீஸ் பண்ணும்போது என்னென்னா இது க்ளோஸ் ஆகிடும், இது ஓப்பன் ஆகிடும். இது இப்படி தான் நடக்கும் ஆப்ரேஷன். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுங்களா? இது போல் வந்து கண்டினியூஸ் ஆப்ரேஷனால தான் வந்து நமக்கு வந்து அவுட்புட்டில் வந்து இது போல் ஏர் வந்து நமக்கு கண்டினியூஸாக கிடைக்குது. இதே போல் தான் ஆப்ரேஷன் வந்து இந்த டைப் ஆஃப் கம்ப்ரஸர் நடக்கும். இது வந்து மல்டி ஸ்டேஜ்னு சொன்ன பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்னா வந்து 2 சிலிண்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 2 பிஸ்டன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே சேம் கான்செப்ட் தான் வந்து, ஆனால் 2 இது யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இது வந்து கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. இது அதே போல் ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு 5 HP மோட்டர் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு பெல்ட் போட்டு ஷாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது அப்படியே கண்டினியூஸாக ரொட்டேட் ஆகும்போது வந்து நமக்கு வந்து ஏர் வந்து ப்ரொடியூஸ் ஆகி டேங்க்குக்கு வந்து போகும். இதே சேம் கான்செப்ட் தான். இது வந்து ரெசிப்ரோகேட்டிங் டைப் கம்ப்ரஸர். இது வந்து வேன் டைப். நான் சொன்னது வந்து இது வந்து வேன் டைப்ன்றது வந்து ஹைட்ராலிக் சிஸ்டத்துலேயும் இருக்குது, அப்புறம் வந்து நியூமேட்டிக்லேயும் இருக்குது, அப்புறம் வேக்கம் பம்ப்லேயும் வந்து வேன் டைப் யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு வேன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது என்னென்னா உள்ளே வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இந்த ஸ்ப்ரிங் என்ன ஆகுனா, நார்மலாக வந்து இங்கே கரு வந்து டிஃப்ரெண்ட், நார்மலாக சென்ட்ரலைஸ்டு பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு இது போல தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கேப் தெரியுதுங்களா? இது இங்கே கொஞ்சம் ஓவல்ட்டியாக இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏரியா குறையுது. பார்த்தீங்களா? இது போல தான் வந்து இந்த வேன் பம்பை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது கண்டினியூஸாக ரொட்டேட் ஆகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஏர் வந்து நமக்கு சக் பண்ணி நமக்கு டெலிவரி பண்ணணும். இங்கே வந்து செக்ஷனு, இது வந்து டெலிவரி லைன். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது கிராஃபிக்கலாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இது கண்டினியூஸாக 1500 RPM சுற்றும் போது என்ன ஆகுனா வந்து நமக்கு வந்து நம்ம செட் பண்ண ப்ரெஷர் பார் வந்து நம்ம அச்சீவ் பண்ணலாம். இதை வந்து ஒரு பேசிக் லெவல் ஆஃப் வீடியோ. அடுத்த வீடியோ வந்து நம்ம எப்படி ஃபிசிக்கலாக எப்படி இருக்குது, நம்மளோட ஏர் கம்ப்ரஸர்லாம் இருக்குது, உள்ள என்னென்ன சிஸ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து கம்ப்ரஸரை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து பேசிக்காக வந்து ஒரு கம்ப்ரஸர் எப்படி ஒர்க் ஆகும், என்னென்ன டைப் ஆஃப் கம்ப்ரஸர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் வீடியோ போட்டுருந்தோம். அதையும் போய் பாருங்கள். இது வந்து ப்ராக்டிக்கலாக ஃபிசிக்கலாக வந்து எப்படி இருக்கும் ஸ்ட்ரக்சர், என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து அட்லஸ் கப்போடைய GA11 VST டைப் வேரியபிள் ஃப்ரீக்வன்சி ட்ரைவ் பேஸ்டு கம்ப்ரஸர். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ட்ரைவுமே, எல்லா கம்ப்ரஸருமே வந்து VFD பேஸ்டு தான். ஓகேங்களா? இது வந்து லூப்ரிகேஷன் ஆயில் ஸ்டோர் பண்ணக்கூடிய டேங்க். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம கம்ப்ரஸரில் இருக்கக்கூடிய மெயின் டேங்க்கு. இது என்ன பண்ணுவாங்கன்னா வந்து லூப்ரிகேஷன் ஆயில் வந்து 2 மந்த்துக்கு 3 மந்த்துக்கு ஏற்ற மாதிரி ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இது வந்து சம் பீரியட் இருக்குது, ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு கம்ப்ரஸருக்கு வந்து சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? இதில் தான் வந்து ஆயில் டாப் அப் பண்ணுவாங்க. இது வந்து இண்டிகேட்டர் ப்ளஸ் வந்து இது வந்து டாப் அப் ஏரியா. ஓகேங்களா? இது வந்து ட்ரைன் லைன். சப்போஸ் இந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் இது லூப்ரிகேஷன் டைம் முடிஞ்சவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆயில் ட்ரைன் பண்ணிட்டு புதுசாக வந்து லூப்ரிகேட் ஆயில் வந்து டாப் அப் பண்ணுவாங்க. இது வந்து ஏர் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன பண்ணுன்னா ஆயில் இருக்கக்கூடிய மாய்ச்சர், அப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் கண்டாமினேட்டட் மெட்டீரியல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து ஃபில்டர் பண்ணுறது தான் வந்து இதோட வேலையை. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் செப்பரேட்டர். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா வந்து ஆயில் வந்து செப்பரேட்டாக பிரித்து வந்து டேங்க் உள்ளே அனுப்புறது தான் இதோட வேலை. ஓகேங்களா? இது ரெண்டுமே வேறு ஃபங்க்ஷன் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் ஃப்ளோ ஆகக்கூடிய லிக்விட் ஃப்ளோ. ஓகேங்களா? எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து லிக்விட் ஃப்ளோ இருக்கும். ஓகேங்களா? இது வந்து GA டைப் கம்ப்ரஸர். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்மனன்ட் மேக்னெட் டைப் சொல்லிட்டு இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கக்கூடிய மோட்டர். இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, உங்களுக்கு பார்த்தா தெரியும். உங்களுக்கு இது ஃபுல் பிசிக்கலாக வந்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, உங்களுக்கு பேசிக்காக அண்டர்ஸ்டாண்டிங் கோசம் பண்ணது இது. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஃபுல்லாகவே வந்து இது மேலே ஹவுசிங்லாம் வந்து ஆயில் ஃப்ளோ இருக்கும். இந்த வீடியோட எண்டில் வந்து நாங்கள் ஒரு அனிமேஷன் வீடியோ போடுறோம், இது எப்படி உள்ள ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு. இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்க்ரூ கம்ப்ரஸர் மோட்டர். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு மோட்டரே வந்து இதுதான். அது ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட முடியல. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இதுதான் வந்து IBM சொல்லுவாங்க, பர்மனன்ட் மேக்னெட் மோட்ரு.
இது வந்து நார்மல் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் மாதிரி தான். உள்ள மெக்கானிசம் எல்லாமே ஸ்க்ரூ கம்ப்ரஸர் மெக்கானிசம் தான். ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஆஃப் மோட்டர் வந்து இதுதான். 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டர் மாதிரி தான். ஆனால் வந்து இது வந்து வெர்டிகலாக இருக்கும். ஓகேங்களா. இது வந்து ஏர் ஃபில்டர். நம்ம நார்மலாக வந்து ஏரை வந்து உள்ள செக்ஷன் பண்ணி கம்ப்ரஸருக்கு உள்ளே போகக்கூடிய லைன் இதுதான். இதுதான் வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்து தெரியுதுங்களா. இதுதான் வந்து நம்ம மோட்டர் சர்க்கியூட்டு. இதோட ஹவுசிங் ஃபுல்லாக வந்து ஆயில் ஃப்ளோர் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து லூப்ரிகேஷன் பண்ணுறதுக்கோசம். ஏன்னா வந்து மோட்டர் வந்து கண்டினியூஸாக ரன் ஆச்சுன்னா வந்து ஹீட் ஆகலாம். அந்த ஹீட்டை டிசிபேட் பண்ணுறதுக்கோசம் வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த ஆயில் ஃப்ளோ ஓஸ்லாம் அது தெரியுதுங்களா அந்த க்ரீன் கலரில், அது என்ன பண்ணோம்னா அந்த மோட்டர் பேரிங்ஸு அப்புறம் வந்து ஹவுசிங் ஃபுல்லாக வந்து ஆயில் லிக்விட் ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பேனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்ட்ரோல் யூனிட் இருக்கும். இதுதான் வந்து நம்ம கம்ப்ரஸருக்கான கண்ட்ரோல் யூனிட். இதில் வந்து மோட்டருக்கான கண்ட்ரோல் சர்க்யூட் எல்லாமே இதில் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவ் யூஸ் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா. இதுதான் வந்து வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ். ஓகேங்களா. நமக்கு எவ்வளோ ஏர் ப்ரெஷர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட்டிங் பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்டில் அதுக்கேற்ற மாதிரி வந்து மோட்டரோடைய வேகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து இந்த விஎஃப்டி வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ். இதில் பார்த்தீங்கன்னா வந்து சர்க்யூட்லாம் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பேசிக்காக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள ஸ்ட்ரக்சர்லாம். இந்த வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் தான் என்ன பண்ணோன்னா அந்த பர்மனன்ட் மேக்னெட் மோட்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. எவ்வளோ வேகத்தில் போகணும், எவ்வளோ ப்ரெஷர் வேணும்னு சொல்லிட்டு இது அதுக்கேற்ற மாதிரி வந்து இது கண்ட்ரோல் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஒரு 6 பார் வேணும்னா வந்து ஃபுல் எஃபிஷியண்ட்டாக ரன் ஆகும். சப்போஸ் நீங்கள் 5 பார் வேணும் எல்லாம் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்பீடை குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி ரன் பண்ணணும். இதுதான் வந்து இந்த வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவோட வேலையை. இதில் இது பார்த்தீங்கன்னா வந்து ரேடியேட்டர் செக்ஷன். ஓகேங்களா. இதுதான் வந்து அந்த லூப்ரிகேஷன் ஆயிலை வந்து கூல் பண்ணுறதுக்கு தேவையான ரேடியேட்டர் செக்ஷனு. இது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபேன் என்ன பண்ணுன்னா வந்து இங்கேருந்து போகக்கூடிய ஆயிலை வந்து கூல் பண்ணி இந்த ஓஸ் லைன் வழியாக தான் ஆயில் ரிட்டர்ன் அப்புறம் வந்து ரிட்டர்ன் டாப் மேலே போகிறது அது இல்லாமல் ரிட்டர்ன் லைன் இதுதான். ஓகேங்களா. இதில் வழியாக வந்து இப்படி போகும், அதெல்லாம் வந்து இது வழியாக ரிட்டர்ன் ஆகி உள்ள டேங்க் உள்ள போகும். இது போல் வந்து கூலிங் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஃபேன் வச்சுருப்பாங்க. சப்போஸ் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிடுச்சுன்னா ஆயிலோட டெம்பரேச்சர் இது என்ன பண்ணுன்னா வந்து ஃபேன் ஆன் பண்ணி கண்ட்ரோல் பண்ணும். ஃபேன் ஆன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆயில் வந்து கூலிங் பண்ணும். இது வந்து இது ஒரு ரேடியேட்டர், நார்மலாக நம்ம ரேடியேட்டர் மாதிரி தான். இதுதான் வந்து நம்மளுடைய அவுட் லைன். ஓகேங்களா. இந்த லைனு இதுதான் வந்து நம்ம அவுட் லைனு. இது பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ரஸர் இருக்கக்கூடிய இன்னொரு பார்ட்டு ட்ரையர் யூனிட் சொல்லுவாங்க. இது என்னன்னா வந்து இந்த கம்ப்ரஸ் ஆகி வெளியே வரக்கூடிய ஏர்லைனில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் வந்து மாய்ச்சர் கண்டென்ட் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஏர் ட்ரையர். இது வந்து ரெஃப்ரிஜரேட் டைப்னு சொல்லிட்டு நிறைய டைப் ஆஃப் ட்ரையர் இருக்குது. இப்போ வரக்கூடிய எல்லா கம்ப்ரஸர்லையுமே வந்து ட்ரையர் இன்பில்டாகவே இருக்குது. அது இல்லாமல் வந்து எக்ஸ்டர்னலாகவும் நம்ம வேணும்னா வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா. சப்போஸ் இதோட எஃபிஷியன்சி கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து தனியாக வந்து ட்ரையர்ஸ்லாம் விற்குது. என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இது 3 டிகிரிக்கு வந்து இதோட டெம்பரேச்சர் வந்து குறைப்பாங்க. அந்த போகக்கூடிய ஏரோட டெம்பரேச்சரை ஹாட் ஏரை வந்து குறைக்கும் போது என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய மாய்ச்சர்ஸ் மொத்தமே வந்து வாட்டர் டாப்பாக வந்து மாறிடும். ஓகேங்களா. அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி இது ஒரு ட்ரைன் லைன் போட்டிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக் ட்ரைன் லைன்லாம் போட்டிருப்பாங்க. அது என்ன பண்ணணும்னா வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி 5 நிமிஷத்துக்கு ஒரு டைமிங் செட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. அது அந்த டைமிங்கில் என்ன பண்ணணும்னா அந்த வாட்டரை வந்து நமக்கு டிஸ்சார்ஜ் பண்ணணும். உள்ளே இருக்கக்கூடிய ஏரில் இருக்கக்கூடிய வாட்டர்லாம் வந்து ட்ரைன் பண்ணி விட்டுரும். இது வந்து எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறோம். பேசிக்காக வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ரஸர் இருக்குது. இதுதான் வந்து ரெஃப்ரிஜரேட் டைப்பு கம்ப்ரஸரு, ட்ரையர் டைப் இது. ஓகேங்களா. இப்படி தான் வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதுதான் வந்து ஏர் கம்ப்ரஸரு. இதோட நேம் பிளேட் போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து இந்த மாடலோடைய நேம் பிளேட்டு. இங்கே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். எவ்வளோ மில்லி பார் ஜென்ரேட் ஆக எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பேசிக்காக வந்து உள்ளே இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் காம்போனன்ட்ஸு. அது இல்லாமல் வந்து ஸ்க்ரூ டைப் கம்ப்ரஸர்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டர் யூஸ் பண்ணி பெரிய மாடலாக இருக்கும். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட் மோட்டர்ன்றதுனால வந்து சிம்பிளாக இருக்குது. ஓகேங்களா. இந்த மாடல் GA111 VSC டைப் இந்த கம்ப்ரஸர்லாம் வந்து சின்ன மோட்டர் மாதிரி தான் இருக்குது. நான் காமிச்ச செட்டப் தான் அந்த பர்மனன்ட் மேக்னெட் தான் வந்து இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்க்ரூ கம்ப்ரஸர். ஓகேங்களா. சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து நம்ம இது உள்ளே இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் யூனிட் எப்படி தான் இருக்கும். ஓகேங்களா. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.
கம்ப்ரஸருடைய ஃப்ளோ டயக்ராம் வந்து எப்படி இருக்கும், உள்ளே வந்து இன்டர்னலாக கம்ப்ரஸர் ஃப்ளோ எப்படி இருக்கும், ஏர் ஃப்ளோ வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் வந்து நம்மளோட யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்ப்ரஸருடைய ஃப்ளோ டயக்ராம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து ஏர் ஃபில்டர் சொல்லுவாங்க. இதுதான் நம்மளை அட்மாஸ்பியரிக் ஏரை வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் யூனிட்டுக்கு அனுப்பும். சப்போஸ் இந்த ஃபில்டர் இல்லைன்னா என்ன ஆகணும், நம்ம வெளியே இருக்கக்கூடிய மாய்ச்சர்ஸ் அப்புறம் வந்து மெட்டீரியல் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் ஏதாச்சும் உள்ளே போய் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து நம்மளுடைய ப்ராக்டிக்கலாக வந்து உள்ள ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர். சப்போஸ் ஒரு சில கம்பெனியில் வந்து ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வச்சுருப்பாங்க, இல்லைனா வந்து இப்போ வந்து பர்மனன்ட் மேக்னெட்டிக் விஎஃப்டி பேஸ்டு ஒரு ட்ரைவ் மோட்டர் வந்திருக்கு, அதையும் யூஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ப்ராக்டிக்கல் வீடியோ, அதையும் போய் பாருங்கள். இது உள்ளே வந்து எப்படி ப்ராசஸ் நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து லூப்ரிகேஷன் டேங்க்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, உங்களுக்கு தெரியுதுங்களா, இது வந்து லூப்ரிகேஷன் டேங்கு. இதில் இந்த க்ரீன் கலரில் போட்டது வந்து ஏர் அண்டு ஆயில் மிக்சர். ஓகேங்களா, இது வந்து ஏர் ஆயில் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு யூனிட், லூப்ரிகேஷன் ஆஃப் ஸ்க்ரூ கம்ப்ரஸர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து ஆயில் ஃப்ளோ. இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஆயில் ஃப்ளோ ஆகுது. இது வந்து ஆயிலை கூல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரேடியேட்டர். ஓகேங்களா, இது ஒரு ஃபேன், எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி தான். எப்போல்லாம் வந்து நம்மளுடைய ஆயில் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கண்ட்ரோல் யூனிட்டில் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. இது என்ன பண்ணணும், அந்த ஃபேன் ஆன் பண்ணி இருக்கக்கூடிய இந்த ஆயில் ஃப்ளோவில் இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து டிசப்பேட் பண்ணி நம்ம மறுபடியும் வந்து நமக்கு டேங்குக்கு அனுப்போம். இதுதான் வந்து இந்த யூனிட் உள்ள இருக்கக்கூடிய ஆப்ரேஷன். இது வந்து என்னென்னா வந்து இந்த ஆயில் செப்பரேட்டர் அப்புறம் ஆயில் ஃபில்டர்னு சொல்லிட்டு ரெண்டு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஆயில் செப்பரேட்டர்னால் வந்து நம்ம ஏரில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து செப்பரேட் பண்ணி நம்ம மறுபடியும் வந்து டேங்க் உள்ளே அனுப்புறது தான். அது இல்லாமல் அந்த ஆயில் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணணும்னா ஆயில் எந்த ஒரு கண்டாமினேட்டட் மெட்டீரியல் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி அனுப்போம். ஓகேங்களா, இதில் வந்து காட்டிலான ஆக்சுவலாக வந்து அதுவும் இருக்கும். ஓகேங்களா, இந்த க்ரீன் கலர் இது வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. இங்கே என்ன நடக்குதுன்னா இது இப்படி தான் வந்து ப்ராசஸ் ஃப்ளோவே நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா, இப்படி தான் வந்து நம்ம ஸ்க்ரூ கம்ப்ரஸர் ரன் ஆகும்போது வந்து இந்த லிக்விட் ஃப்ளோ வந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் இந்த டயக்ராமில். மோஸ்ட்லி இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெட் ஏர். ஓகேங்களா, உங்களுக்கு இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா வெட் ஏர்னால் வந்து ஈரமான ஏர் இங்கே வந்து போகும். இங்கே என்ன பண்ணுவோம்னா இந்த ரேடியேட்டர் வழியாக போயிட்டு மறுபடியும் என்ன ஆகும்னா ஹீட் ட்ரையர் யூனிட்டுக்கு போகும். ஓகேங்களா, அடுத்து வந்து ட்ரையர் யூனிட் தான். ட்ரையர் யூனிட் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா கம்ப்ரஸ்டு ஏர் வரக்கூடியது எல்லாமே வந்து சம் மாய்ச்சர் கண்டென்ட் இருக்கும். அந்த மாய்ச்சர் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணுவோம்னா 3 டிகிரிக்கு வந்து இந்த ஏரை வந்து நம்ம கண்டென்சேஷன் பண்ணும்போது என்ன ஆகுனா மாய்ச்சர் கண்டென்ட் எல்லாமே வந்து என்ன ஆகுனா வாட்டர் ட்ராப்லெட்டாக மாறிடும். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஒர்க் பண்ணுற ஃப்ரிட்ஜு மாதிரி தான். சப்போஸ் நமக்கு -டிகிரி போகும்போது என்ன ஆகுனா தண்ணி வந்து ஐஸ் கட்டி ஆகுது. அதே கான்செப்ட் தான். என்ன ஆகுனா வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் எல்லாமே வந்து கண்டென்சேஷன் ஆகி இங்கே வந்து ட்ரையருக்கு டேங்க்கு ஸ்டோரேஜ் ஆகும். இது வந்து ட்ரையர்னு சொல்லுவாங்க, ஆட்டோ ட்ரைன்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அங்கே வாட்டர்லாம் சேரக்கூடிய அந்த தண்ணியை வந்து 5 மினிட்ஸுக்கு 3 மினிட்ஸுக்கு வந்து செட்டிங் பண்ணியிருப்பாங்க கம்ப்ரஸரில். இது என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து பியூரான ஏர் மட்டும்தான் வந்து சம் மிஷினரிஸுக்கு போவோம். ஓகேங்களா, ட்ரையர் இல்லைன்னா என்ன ஆகுனா நம்மளுடைய இங்கேருந்து போகக்கூடிய ஏரில் வந்து மாய்ச்சர் கண்டென்ட் அதிகமாக போச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுற நியூமேட்டிக் சிலிண்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய சீல்ஸு, அதில் இருக்கக்கூடிய ராடு மெக்கானிசம் எல்லாமே வந்து ஏரேஷன் ஆகிறதுக்கு வந்து துருப்பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். அதனால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாட்டரில் இல்லாமல் தான் வந்து ஏர் கம்ப்ரஸ்லேருந்து ஏர் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து சம் ப்ராசஸுக்கு வந்து ஏர் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணுவாங்கள்ல. சப்போஸ் பவுடர் ஸ்ப்ரே அது போல் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஏர் வந்து பியூராக இருக்கணும். சப்போஸ் நீங்கள் அதில் வாட்டர் மிக்ஸ் ஆச்சுன்னா வந்து அந்த ப்ராசஸே வந்து அஃபெக்ட் ஆகுன்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரையர் யூஸ் பண்ணி நமக்கு வந்து பியூரான ஏர் தான் வந்து மிஷினுக்கு அனுப்புவாங்க. ஓகேங்களா, இதுதான் வந்து இந்த ட்ரையரோடைய ஃபங்க்ஷன். இது வந்து இப்படி தான் நடக்கும். உள்ள ஃப்ளோவே வந்து ஃபிசிக்கலாகவும் வெரி ப்ராக்டிக்கலாகவும் சரி இப்படி தான் வந்து ஃப்ளோ இருக்கும். இந்த கண்டென்ஸ்டு ஏர் இங்கே போகும்போது என்ன ஆகுனா இந்த கம்ப்ரஸர் ஆன் ஆகி இந்த கண்டென்சர் ஆன் ஆகி அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுனா -3 டிகிரி இங்கே கூல் பண்ணும்போது என்ன ஆகுனா உள்ளே வந்து கன்வெர்ட் ஆகுது அந்த வாட்டர். ஓகேங்களா, ஏரில் இருக்கக்கூடிய அந்த மாய்ச்சர் வந்து கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து ட்ரைன் வழியாக வந்து ட்ரைன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நம்மளுடைய கம்ப்ரஸரில் நடக்கக்கூடிய ப்ராசஸ்ஸு. இதுதான் வந்து நம்மளுடைய பேசிக் ப்ராசஸ் ஆஃப் கம்ப்ரஸர். ஓகேங்களா, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட். நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து எல்லா ஃப்ளோ டயக்ராம் எல்லாமே ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து என்னென்ன எங்கெங்கே போகுதுன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்க்ரூ கம்ப்ரஸரோட ஒர்க்கிங்கு. ஓகேங்களா, வந்து ட்ரையரை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து பேசிக்காக வந்து என்ன டைப் ஆஃப் கம்ப்ரஸர் ஏர் கம்ப்ரஸர் இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது, அது இல்லாமல் ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோவும் போட்டிருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோ, அதையும் போய் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறது எல்லாமே வந்து ட்ரையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் நம்ம வந்து கம்ப்ரஸரில் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணணும், அது எப்படி வந்து உள்ளே ஒர்க் ஆகுது இன்டர்னலாக சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஏன்னா வந்து நம்ம கம்ப்ரஸரில் இருக்கக்கூடிய ஏர் வந்து நார்மலாக நம்ம வெளியே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியருக்கு ஏர் சக் பண்ணி தான் நமக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணி நமக்கு வந்து அவுட்புட்டில் வந்து எவ்வளோ ப்ரெஷரில் வரணும் 6 பாரா 5 பாரா நமக்கு வந்து டெவலப் பண்ணி நமக்கு கம்ப்ரஸர் வந்து நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா. இதில் வந்து நம்ம ஏன் ட்ரையர் யூஸ் பண்ணணும்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஏரில் வந்து சம் மாய்ச்சர் கண்டென்ட்ஸ் ஈரப்பதம் சொல்லுவாங்க தெரியுங்களா, அது இருக்கும். அதை வந்து நம்ம கண்டென்சேட் பண்ணி பியூர் ஏராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மிஷினரிக்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா. சப்போஸ் நீங்கள் ஒரு நியூமேட்டிக் சிலிண்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், சப்போஸ் நீங்கள் ட்ரையர் இல்லாமல் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா அந்த ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் அந்த ஈரப்பதம் எல்லாமே போய் சிலிண்டர் உள்ள இருக்கக்கூடிய சீல் ஆப்ரேஷன் அது இல்லாமல் வந்து ஒரு சில ப்ராசஸ் வந்து ஏர் மட்டுமே பியூர் ஏர் யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு பவுடர் ஸ்ப்ரேயாக இருக்கலாம். அதுபோல் வந்து ஒரு கிரிட்டிக்கல் ப்ராசஸ்க்கு வந்து நம்ம ஏர் யூஸ் பண்ணும்போது ட்ரையர் செட்டப் இல்லைன்னா என்ன ஆகுனா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போய் அந்த பவுடர்லையோ அல்லது அதில் நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸை பொறுத்து. ஓகேங்களா. அப்போ என்ன ஆகுனா அதில் போய் கண்டாமினேட் ஆகி அதோட ப்ராசஸே வந்து நம்ம இது பண்ணிவிடும், ஸ்பாயில் பண்ணிவிடும். அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ரஸரில் எப்பவுமே வந்து ஒரு இன்டர்னல் ட்ரையர் ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது இல்லாமல் வந்து சப்போஸ் நம்ம கெப்பாசிட்டி பத்தலை இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரையரும் வந்து வெளியே இப்போ விற்குது மார்க்கெட்டில். எப்பயுமே வந்து இப்போ வரக்கூடிய நியூ ட்ரெண்டிங் ஆஃப் கம்ப்ரஸர் எல்லாமே வந்து இன்பில்ட் கம்ப்ரஸரோட ட்ரையரோட தான் வருது. அது இல்லாமல் வந்து இப்போ அது இல்லாமல் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாகவும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா. அது வந்து நம்ம எவ்வளோ பர்பஸ் ஆஃப் ப்ராசஸை பொறுத்து. சப்போஸ் உங்களுக்கு வந்து வாட்டரே வரக்கூடாது, எல்லாமே பக்காவான ஏர் வரணும், அந்த ப்ராசஸ் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் ட்ரையரும் விற்குது, அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இதில் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து ட்ரையரை பற்றி பார்க்குறோம். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ட்ரையரில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இது தான். ஓகேங்களா. இது வந்து என்னென்னா இது வந்து கண்டென்சர் சொல்லுவாங்க, இது வந்து கண்டென்சர்டு ஃபேனு, இது வந்து ஒரு கம்ப்ரஸர் ஸ்க்ரூ கம்ப்ரஸர். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர்னா எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அந்த ஸ்ட்ரக்சரில் எப்படி இருக்கும் உள்ளன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இது வந்து எவாப்ரேட்டர் சொல்லுவாங்க. ஓகேங்களா. நம்ம ஏசியில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் சேம் கான்செப்ட் தான். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா வரக்கூடிய ஏரை வந்து -3 டிகிரிக்கு வந்து குறைப்பாங்க அந்த ஏரோட டெம்பரேச்சரை. 3 டிகிரி குறைக்கும் போது என்ன ஆகுனா ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் மொத்தமே வந்து வாட்டராக வந்து கன்வெர்ட் ஆகிடும். அந்த வாட்டரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்து ஆட்டோ ட்ரைன் சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கம்ப்ரஸரில் வந்து ஒரு ஆட்டோ ட்ரைன் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த வாட்டரை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரைன் பண்ணணும். அதுதான் வந்து ஆட்டோ ட்ரைனோட வேலை. இதுதான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய ட்ரையரோட ஸ்ட்ரக்சரு. ஓகேங்களா. ஃபஸ்ட்லேருந்து நம்ம எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்ரஸர் ஆன் ஆகுது. அதில் வந்து இந்த லிக்விட் ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஹை ப்ரெஷர் ஹாட் ரெஃப்ரிஜரண்ட் கேஸ். ஓகேங்களா. இது வரக்கூடிய கேஸ் வந்து ஹை ப்ரெஷரில் வரும். இங்கே வந்து என்ன பண்ணணும்னா கண்டென்சர், இதுதான் வந்து நம்மளுடைய லிக்விடை வந்து மாற்றுற ஸ்டேட்டு. ஓகேங்களா. இந்த ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகும். இங்கே தான் வந்து நம்ம லிக்விட் வந்து மாறக்கூடிய ஸ்டேட்டு. சப்போஸ் இந்த ஃபேன் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா வந்து நமக்கு வந்து கம்ப்ரஸர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா. அதனால் வந்து இந்த ஃபேன் வந்து கம்பல்சரி கம்ப்ரஸர் ஆன் ஆகும்போது வந்து இந்த ஃபேனும் ரன் ஆகும். ஓகேங்களா. இப்போ என்ன ஆகுனா இந்த ரோஸ் கலரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஹை ப்ரெஷர் ரெஃப்ரிஜரண்ட் லிக்விட். இங்கே தான் வந்து லிக்விடாக மாறுது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ட்ரையர் ஃபில்டர் அல்லது வந்து ட்ரையர்னு சொல்லுவாங்க. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரையர் யூனிட் ஒரு கருப்பு கலரில் வச்சுட்டு தான் போட்டிருப்பாங்க ஒரு பாக்ஸ் மாதிரி. ஓகேங்களா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேப்லரி டியூப். இது வந்து ரிங்கு மாதிரி நிறைய டியூப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன பண்ணணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ரெஃப்ரிஜரண்ட் லிக்விடாக மாற்றிடும். ஓகேங்களா. இங்கே வந்து என்னென்னா லிக்விட் வந்து ரொம்ப லோ ப்ரெஷர் இருந்தோம், ஆனால் லிக்விட் வந்து இங்கே வந்து ஃப்ளோ ஆகும். ஓகேங்களா. நம்மளுடைய எவாப்ரேட்டர் யூனிட் இதுதான் வந்து எவாப்ரேட்டர். ஓகேங்களா. நம்ம கம்ப்ரஸர்லேருந்து வரக்கூடிய ஏர் இங்கே வரும். இங்கே வந்தவொடனே என்னென்னா வந்து இந்த எவாப்ரேட்டர் சர்க்யூட் உள்ள வந்து சர்க்குலேட் ஆகும். அது இல்லாமல் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இதுதான் டெலிவரி லைனு. இது வந்து கம்ப்ரஸர்லேருந்து வரக்கூடிய அந்த எவாப்ரேட்டர் யூனிட். சப்போஸ் நீங்கள் அந்த ஏசிலாம் பார்த்துருப்பீங்களா, அதே யூனிட் தான். இப்போ என்ன பண்ணுவோன்னா இங்கே வந்து -3 டிகிரிக்கு வந்து செட் பண்ணியிருப்பாங்க, +3 டிகிரி. இதோடைய டெம்பரேச்சர் வந்து கண்டென்சர் டெம்பரேச்சர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 3 டிகிரி பண்ணும்போது என்ன ஆகுனா நம்மளுடைய இந்த ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் மொத்தமே வாட்டராக வந்து கன்வெர்ட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து வாட்டர் சொல்லுவாங்க. இந்த இடத்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஷேட் பாருங்கள். இங்கே வந்து என்னென்னா வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அந்த வாட்டர் வந்து ஒரு 5 செகண்ட்ஸுக்கு அப்புறம் வந்து 3 செகண்ட்ஸுக்கு வந்து ட்ரைன் ஆகிற மாதிரி வந்து செட்டிங் பண்ணியிருப்பாங்க ஆட்டோ ட்ரெயினில். அது என்ன பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரைன் பண்ணிட்டே இருக்கும். நமக்கு வந்து கம்ப்ரஸர் ஏர் வந்து கரெக்டாக வந்து பியூராக வந்து போகும். ஓகேங்களா. இதில் வந்து எந்த ஒரு வாட்டர் கண்டென்ட் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அக்சசரிஸ்க்கு ஏற்ற மாதிரி போகும். இதுதான் வந்து நம்ம டேங்க்கு. இப்போ என்ன ஆகுனா இந்த கேஸ் வந்து இங்கே வந்து ப்ராசஸ் ஆகுதுங்களா. இந்த மறுபடியும் என்ன ஆகுனா ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் லிக்விட் மிக்சர்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து நமக்கு ஏன்னா வந்து இது ஒரு ஃபில்டர் சர்க்யூட் தான். இதுக்கான டீட்டெயிலாம் நாங்கள் இந்த நம்பர் இருக்குல்ல இதுக்கெலாம் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அது நீங்கள் போய் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். மறுபடியும் என்ன ஆகுனா இங்கே வந்து அந்த கேஸாக வந்து ஃபார்ம் ஆகி மறுபடியும் வந்து நம்ம கம்ப்ரஸருக்கு சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். இப்படி தான் வந்து இந்த கண்டினியூஸ் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆகும், அப்புறம் வந்து இந்த கண்டென்சர் யூனிட்லேருந்து இங்கே போகிற ஃபில்டர் ட்ரையர் இது வந்து என்ன பண்ணுன்னா இது மிக்சர் வித் ஆயில் அண்டு ஃபில்டர் பண்ண இந்த கேஸ் இதுவே. ஓகேங்களா. இது வந்து கேப்லரி டியூப். இது இங்கே என்ன பண்ணுன்னா வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, லோ ப்ரெஷர் ரெஃப்ரிஜரண்ட் லிக்விடாக மாற்றிடும். ஓகேங்களா. இங்கே வந்து ஃபுல்லாக லிக்விடாக தான் போகும். அப்போ என்ன ஆகுனா இங்கே ஒரு ஃபேன் இருக்கும். இந்த ஃபேன் என்ன பண்ணுன்னா உள்ளே வந்து நமக்கு
லிக்விட் வந்து என்ன பண்ணோம்னா மறுபடியும் இங்கே எவாபரேட்டர் வழியாக போகும்போது என்ன ஆகும்னா வாட்டர் வந்து நமக்கு வந்து ஏரில் இருக்கக்கூடிய வாட்டர் வந்து இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இப்படி தான் வந்து ட்ரையரில் நடக்கக்கூடிய ப்ராசஸ். இதெல்லாம் வந்து ஃபில்டர் சர்க்யூட்ஸ். ஓகேங்களா, நம்ம வரக்கூடிய ஏர் வந்து அவுட்புட்டில் எதுவுமே ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அது ஃபில்டர் பண்ணி போகிற மாதிரி மைக்ரோ ஃபில்டர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து இது. இப்படி தான் வந்து ட்ரையரில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இப்படி தான் வந்து ஒர்க் ஆகுது. உங்களுக்கு இந்த ஃப்ளோ பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த ட்ராயிங்கில் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு இந்த இது, அப்புறம் வந்து இப்படி தான் வந்து ட்ரையர் ஒர்க் ஆகுது. இதோடைய பார்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் இந்த ஸ்லைடில் கீழே கொடுத்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோவில் என்னென்ன இருக்குது, சப்போஸ் என்னென்ன நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியலன்னா இதில் பாருங்கள். ஏர் ஃப்ளோன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருக்குது. ரெஃப்ரிஜரண்ட் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வந்து கம்ப்ரஸர் பற்றி. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸரு, கண்டென்சரு, லிக்விட் ரெஃப்ரிஜரேட்டர் ஆர் ட்ரையர் ஃபில்டரு, இது வந்து கேப்லரி டியூப், அப்புறம் எவாபரேட்டர், ஹாட் கேஸ் பைபாஸ் வால்வு, அப்புறம் ஏர் இன்டேக். இதுதான் ஒரு 2 ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோ. இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம்ல, டொனேட் பண்ணியிருக்க நம்பர்ஸ்லாம், இதுக்கான டீட்டெயில் தான் கீழே இருக்குது. ஓகேங்களா, இப்படி தான் வந்து ட்ரையர் இருக்குது. இது வந்து ரெஃப்ரிஜரண்ட் டைப் ட்ரையர். ஓகேங்களா, நிறைய டைப் ட்ரையர் இருக்குது. இது வந்து ரெஃப்ரிஜரண்ட் டைப் ட்ரையர். ஓகேங்களா, இதை பற்றின வீடியோ வந்து நான் கம்ப்ரஸரை பற்றி அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி வந்து உள்ள ப்ராசஸ் ஃப்ளோ நடக்குதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.